ஏய் இன்னும் கிளம்பலையா நீங்க? எங்க? ஹேர் ஷோக்கு. எங்க நடக்குது? மெரினால, சென்னையில. அப்படியா? சரி வா போலாம். ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். ஸோ நாங்கள் டேரெக்டாக மெரினா பீச் கிளம்பிட்டோம். கரெக்டாக நாங்கள் போன டைம் வந்து சிஎம் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு குட்டியாக ஹாய் சொல்லிட்டு நாங்கள் பீச்சை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த சவுண்ட்லேருந்தே நம்மளுக்கு சரியான கூஸ் பம்ப்ஸ் வந்ததும் நாங்கள் பைக்கு கார்லாம் டக்குன்னு பார்க் பண்ணிவிட்டு சீக்கிரமாக பீச்சை நோக்கி ஓடணும். இது வந்து பார்த்திங்கன்னா லைட் ஹவுஸ் கிட்ட தான் வந்து இந்த ஷோ எக்ஸாக்டாக நடந்துட்டுருக்கு. ஸோ பைக்ஸ் அண்ட் கார்ஸில் வந்திங்கன்னா ஒரு 9:30க்குலாம் வந்துடுங்க. ஏன்னா பர்ஃபெக்டாக 11 o'clock ஆரம்பித்து 1 o'clock பர்ஃபெக்டாக முடிச்சிருவாங்க. ஸோ நாளைக்கு மார்னிங் இந்த ஷோ நடக்க போகுது. ஸோ நீங்கள் எல்லாருமே மறக்காமல் அங்கே விசிட் பண்ணுங்கள். ஸோ முக்கியமாக கேப் அண்ட் அம்ப்ரெலா அண்ட் வாட்டர் பாட்டிலும் எடுத்துகிட்டு போயிடுங்க. ஏன்னா நம்ம போகிற டைம் வந்து பார்த்திங்கன்னா 11 to 1 பயங்கரமாக வந்து வெயில் அடிக்கும். ஸோ எங்களை மாதிரி நிறைய பேர் ஃபேமிலிஸாகவும் கிட்ஸாகவும் அப்புறம் நிறைய ஸ்கூல்ஸ்லேருந்து சில்ட்ரன்ஸும் வந்திருந்தாங்க. ஸோ உங்களுக்கு நாளைக்கு ஒரு வாவான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.